மாதம் தான் ஹோமியோபதி மெடிசனுக்காக இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அவளுக்கு நிறைய நாள் அவளுக்கு பஃப் அடிச்சிட்டு இருந்த இன்னலர் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஒரு மாதமாக இந்த ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறதுனால அவளுக்கு இந்த இன்னலர் ப்ராப்ளம்னால எதுவுமே நாங்கள் பண்ணுறது கிடையாது. இந்த ஹோமியோபதி மெடிசன்னால இந்த 1 மந்த் அவகிட்ட நல்ல பெட்டர் தெரியுது. வணக்கம், நான் டாக்டர் ஜெயந்தி சசிகுமார். நலமுடன் ஹோமியோபதி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று சுவாச கோளாறு, அதாவது வீசிங், முக்கியமாக குழந்தைகளுக்கு வரக்கூடிய வீசிங், அதை பற்றி சொல்ல போகிறேன். வீசிங் அப்படின்றத பொறுத்த மட்டும் உங்களுக்கு பெரியவர்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கும் வந்து ஆஸ்த்மா இருக்கும் பொழுது வரும். அதே போல் முக்கியமாக குழந்தைகளுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது கோவிட் இருக்கிற காலகட்டத்தில் வந்து குழந்தைகளை தாக்குமா தாக்காதா, இல்லை எங்கள் குழந்தைக்கு ஆல்ரெடி வீசிங் இருக்குது, இதனால் வந்து ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு பயமாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி நான் இதை பற்றி கோவிட் இருக்கும் பொழுது வீசிங் குழந்தைகளுக்கு வந்தால் எப்படி டேக் கேர் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதோட வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அண்ட் இருந்தாலுமே வீசிங்கை பற்றி ஒரு சிறிய குறிப்புகள். வீசிங்கிறது வந்து நமக்கு வந்து மூக்குலேருந்து வர்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த சவுண்டு வந்து அது நுரையீரல்லேருந்து வரக்கூடிய ஒரு சத்தம். நுரையீரலில் வரக்கூடிய அந்த டியூப்ஸ் வந்து ஆல்வியோலையாக நமக்கு பிரிவடையும். ஸோ அந்த நுரையீரல் கடைசி வரைக்கும் நம்ம எடுத்துக்கிற ஆக்சிஜன் உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். ஸோ அந்த ஏர் வேல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அந்த ஏர் வேல ஏதாவது ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்ததுன்னா, அந்த அப்ஸ்ட்ரக்ஷனை தாண்டி நம்ம காற்றை உள்ளிழுத்து வெளியே விடுறோம் இல்லைங்களா, அப்போ வர அந்த சவுண்டு தான் ஒரு மாதிரி அந்த வீஸ் அப்படிங்கிறது. ஸோ அந்த வீஸ் இருக்கும் பொழுது வந்து நமக்கு மூச்சு திணறல் இருக்கலாம். இதனால் வந்து இருமல் தொந்தரவு இருக்கும். ஒரு சில குழந்தைகளுக்கு நீங்கள் கவனித்தீங்க அப்படின்னா நோஸும் வந்து பிளாக் ஆகிடும். அதனால் ஏன்னா நோஸ்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒருவேளை சளி தங்குறதுனாலையோ, இல்லை பாலிப், அந்த பாலிப்னால் வந்து மூக்குக்குள்ளே நம்ம எல்லாருக்கும் இருக்கும், பட் கொஞ்சம் பல்ஜ் ஆகும் குழந்தைக்கு. ஸோ அப்போ பல்ஜ் ஆகும் பொழுது ஃபுல்லாகவே சுவாசம் வந்து வாய் வழியாக விடுவாங்க. தூங்கும்போது வாயை திறந்துட்டு தூங்குறாங்க. சின்ன வயசுலேயே குரட்டை சவுண்டு வருது, அதெல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது ரிலேட்டட் டு வீசிங் தான். நம்ம வந்து மூக்கு தான் இருக்குது பிரச்சனை அப்படின்னு நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுடக்கூடாது. ஸோ இதை நம்ம டேக் கேர் பண்ணி பார்க்கணும் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி வீசிங் கண்டிஷனுக்கு வந்து இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ணுற குழந்தைகளும் இருக்காங்க, இல்லை மருந்துகள்லையே சரிப்படுத்தி கொண்டு உள்ளவர்களும் இருக்காங்க. இல்லை வீசிங் வந்தால் கண்டிப்பாக நான் வந்து ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணி பார்க்குற நிலைமையில தான் என்னோடய குழந்தை இருக்காங்க அப்படின்ற கண்டிஷன்லேயும் இருக்காங்க குழந்தைகள். ஸோ அப்படி இருக்கிறதுல இந்த 3 கண்டிஷன்ஸையுமே வந்து ஹோமியோபதியில் நம்ம குணப்படுத்த முடியும். இன்ஹேலர்ஸ் யூஸ் பண்ணாமல் மருந்துகளே இருக்குது ஹோமியோபதியில். லிக்விட்ஸும் இருக்குது, அதே மாதிரி சிரப் இருக்குது, சின்ன சின்ன மாத்திரைகளும் இருக்கும். ஸோ அந்த நேரத்துக்கு நம்ம அந்த வீஸ் ஸ்டார்ட் ஆகுது குழந்தைக்கு, இல்லை இருமல் ஸ்டார்ட் ஆகும் ஒரு சில குழந்தைகளுக்கு. அந்த இருமல் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா இமீடியட்லி வந்து ரன்னிங் நோஸ் வரும், டாக்டர் ஃபீவர் வரும். அடுத்தது டக்குன்னு அவளுக்கு வந்து அந்த இமீடியட் ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வந்துடும், எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நாங்கள் இன்ஹேலர்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரொம்ப அந்த ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. அதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அனாவசியமான வேறு டென்ஷன்ஸில் இருக்க வேண்டாம். ஸோ அப்போ இந்த மருந்துகள் உபயோகத்தில் என்னென்ன டவுட் இருக்கும்னா, இந்த மருந்துகள் எடுக்கும் பொழுது ஏதாவது வந்து சைட் எஃபெக்ட் வருமா? ஏன்னா குழந்தைகள்ன்றப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அப்போ டவுட் இருக்கிறதுனால இந்த டவுட்லாம் கேட்குறாங்க. இந்த சைட் எஃபெக்ட் வருமா, இல்லை பத்தியம் இருக்கா, இல்லை இந்த மருந்து எடுக்கும் பொழுது வேறு ஏதாவது மெடிசன் எடுத்துக்கிட்டால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காகவே தான் இந்த வீடியோ. முக்கியமாக இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, ஸோ அந்த 6 வயது 5.5 வயது இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையில் அந்த குழந்தையோட தாய் அந்த வீடியோவில் உங்களுக்கு பேசுகிறாங்க. ஏன்னா அது கோவிட் காலம்ங்கிறதுனால அவங்க குழந்தையை அழைச்சிட்டு வரலை. அவங்க மதர் அந்த குழந்தைக்கு எப்படிலாம் இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. இப்போ அந்த குழந்தை வந்து இன்ஹேலர் எதுவுமே எடுக்கலை, ஹோமியோ மருந்துகள்லேயே அந்த குழந்தைக்கு நல்லாவே சரியாயிருக்கு. ஸோ அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஹாய், என் பேர் கலைவாணி. என் பாப்பா பேர் பிரணவிகா. அவளுக்கு வந்து ரொம்ப நாள் வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. போன மாதம் தான் ஹோமியோபதி மெடிசனுக்காக இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அவளுக்கு நிறைய நாள் அவளுக்கு பஃப் அடிச்சிட்டு இருந்த இன்னலர் இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஒரு மாதமாக இந்த ஹோமியோபதி மெடிசன் எடுக்கிறதுனால அவளுக்கு இந்த இன்னலர் ப்ராப்ளம்னால எதுவுமே நாங்கள் பண்ணுறது கிடையாது. இந்த ஹோமியோபதி மெடிசன்னால இந்த 1 மந்த் அவகிட்ட நல்ல பெட்டர் தெரியுது, நல்லா க்யூர் ஆயிருக்கா. முன்னே மாதிரி அடிக்கடி சளி பிடிக்கிறது இல்லை.
இப்போ இந்த கொரோனா வைரஸ் ப்ராப்ளத்துக்காகவும் அதுக்காகவும் தடுப்பு மருந்து வந்து ஹோமியோபதி டாக்டர் கொடுக்குறாங்க. அதனாலேயும் இப்போ எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த பதிவில் இந்த குழந்தைக்கு எப்படி இருந்தது அப்படின்னா, வீஸ்னால் நான் சொன்ன மாதிரி அந்த ஏர்வே காற்று போகக்கூடிய வழியில் ஒரு அடைப்பு மாதிரி. ஸோ அப்போ அந்த பிளாக் வந்து இருக்குது. ஏன் இருந்ததுன்னா இந்த குழந்தைக்கு ஃபுல்லாகவே வந்து சளி உள்ளே சேர்ந்துட்டு இருக்குது. இன்ஹேலர் எடுக்கும் பொழுது வந்து நல்லா இருந்திருக்கா. பட் சளி இல்லாமல் வெளியே வரத்துக்கு ஒரு வழி இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த வேலை வந்து உங்களுக்கு அடைச்சிக்கிறது வந்து என்னென்னா அந்த கோழை மாதிரி இருக்க சளி தான், அது வெளியில் வரணும். ஸோ ஒன்ஸ் நம்ம 2-3 டோஸ் கொடுத்த பிறகு அந்த பாப்பா வந்து நல்லா வாமிட்டிங்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ சளி இல்லாமல் வெளியில் வந்த பிறகு தான் அவங்களுக்கு அந்த வீஸ் அடுத்தடுத்து ஃப்ரீக்வெண்ட்டாக வராமல் இருந்தது. ஸோ ஒரு சில நேரம் வந்து திடீர்னு வந்து கொஞ்சம் மெடிசன் ஆக்ட் ஆகும்போது லைட்டாக ஒரு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்கும் பொழுது கூட நம்ம மருந்தே வந்து கொடுத்து அந்த ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டியும் சரி பண்ணிகிட்டே வந்து அதுக்கப்புறம் இப்போது எந்த விதமான கோல்டு செஸ்ட்லாம் வந்து ஆஸ்கல்டேட் பண்ணால் அந்தளவுக்கு மார்பக சளின்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் கிளியர்டாக இருக்குது. அந்த குழந்தை வந்து இன்ஹேலர் எடுக்கலை, மருந்துகளும் எடுக்கலை. ஸோ இந்த வீசிங் மருந்தே இப்போ அவங்க கம்ப்ளீட்லி ஸ்டாப் பண்ணிவிட்டு பெட்டராக நல்லா இருக்காங்க. ஸோ அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பகிர்ந்துக்க விரும்பினேன். இது போன்ற நிறைய தகவல்களுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.